ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா மாயாவில் 400 ஹவர்ஸ் ஆகுது. இந்த ஆம்புக்கு என்ன கம்ப்ளைண்ட் வந்துச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு பவர் இண்டிகேஷன் ஆன் ஆகலை அப்படின்னு வந்துருந்துச்சு. சுத்தமாக ஆம்ப் ஓடிக்கிட்டு போதே வந்து எனக்கு அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. நம்ம செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்ததில் வந்து இந்த மெட்டல் டென்ஸ்ட் வந்து போயிருந்துச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பெஸ்ட் ஆகிதுன்னு பாருங்கள். இங்கே ரொம்ப கருகி இந்த ஒயரே வந்து பெஸ்ட் ஆகிடுச்சிக்குது. சாரி, இந்த கம்பி வந்து மெல்ட் ஆகி கட் ஆகிடுச்சு. நான் எடுக்கும்போது இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மெட்டலோட சேஞ்ச் பண்ணிட்டு ஓவராலாக எல்லாம் செக் பண்ணிட்டு ஏட்டு செக் பண்ணிட்டு ரன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் சவுண்ட் வைக்கிறேன் பாருங்கள். ஆம்பிள்ஃபையர் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இதுமாரி கம்ப்ளைண்ட் என்ன வரணும், எதனால் வரும்னு பார்த்தீங்கன்னா ஹை வோல்டேஜ் ப்ராப்ளமும் வரலாம், ஓவர்லோடு எடுத்தாலும் வரலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.